hello my dear friends and families, welcome to SK Slime Mixing. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்லைம் கூட டைரி மில்க் தான் மிக்ஸ் பண்ண போறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்ன ஐடியா, சோ வாங்க பார்க்கலாம். நான் அதுக்காக yellow color matte slime கொஞ்சமா எடுத்துர்க்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கலர் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஓகே. இப்போ நான் 5 rupees டைரி மில்க் எடுத்துர்க்கேன். இப்போ நம்ம அந்த டைரி மில்க் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். நான் காலையிலே வாங்கிட்டேன். ஆனா ஃப்ரீசர்ல வைக்கல. இருந்தாலுமே ஹார்டா தான் இருக்கு. பாக்கும்போது எனக்கு தெரியும். நான் நல்லா பிரஸ் பண்றேன். இருந்தாலும் அது கரையவே மாட்டேங்குது. நான் நல்லா பிரஸ் பண்ணிக்கிட்டே mix பண்ணேன். ஆனா கரையற மாதிரி அது தெரியல. ஸ்லைம் தண்ணி ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. சோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா மெல்ட் ஆயிருக்கு. பாக்கும்போது எனக்கு தெரியும். கொஞ்சம் மெல்ட் ஆயிருக்கு. சரி ஓகே அப்படி நல்லா நான் விடாம நல்லா mix பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் இந்த டைரி மில்க் எடுத்துட்டு அந்த ஒரு பீஸ் எடுத்துட்டு நல்லா பிரஸ் பண்ணி mix பண்ண உடனே கரெக்ட்டா வந்துருச்சு. ஆனா ஸ்லைம் எல்லாமே தனித்தனி பீஸா ஆயிடுச்சு. அப்படி தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா mix பண்ணிட்டேன். பாக்கும்போதே தெரியும். அந்த தனித்தனியா ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப கொலகொலன்னு ஆயிடுச்சு. சரி ஓகே நான் அதுக்காக பவுல்ல நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படி நினைச்சேன். சரி ஓகே பவுல்ல நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் பொறுமையா மெல்ல இழுத்தோம்னா நல்லா லெந்தா இழுக்க முடியுது. டக்குன்னு ஹார்டா இழுத்தோம்னா டக்குன்னு பிஞ்சிருது. பாக்கும்போது எனக்கு தெரியும். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்மூத்தா இருக்கு. பார்க்கிறதுக்கு அந்த ஷைனியா அவ்ளோ நல்லா இருக்கு. பாக்கும்போதே தெரியும். பாருங்க எவ்ளோ கியூட்டா இருக்குன்னு. சரி ஓகே இப்போ நல்லா பிரஸ் பண்ணி விளையாட போறேனா. பாருங்க எவ்ளோ கியூட்டா இருக்குன்னு. எனக்கு இத கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கே மனசே இல்ல. சரி அதனால தான் வீடியோ லெந்தா போகுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே இப்போ நம்ம இதுல பபிள்ஸ் நல்லா வருதா அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பபிள்ஸ் வரும் அப்படினா நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ்ளோ சூப்பரா இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன ஐடியாக்கு ரொம்ப தேங்க்ஸ். இந்த ரிசல்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இதே மாதிரி நிறைய சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஓகே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற சாட்டிஸ்ஃபைங்கான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை பை.